ஹாய் வணக்கம், நான் வித்யா. வெல்கம் டு ட்ரெடிஷ்னலி மாடர்ன் ஃபுட். இன்றைக்கி ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைல் ரசம். 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ஒரு ரசம் பண்ணணுன்னா இந்த ரசம் சூப்பர் ஆப்ஷன். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். 3 பெரிய பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தட்டிக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைல் ரசத்துக்கு இந்த மாதிரி தட்டி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட இது இல்லைன்னா இதுக்கு பதிலாக மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் இதை அரைச்சிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணோன்னே ஒரு பாத்திரத்தில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஆன் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை சூடாக்கிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அதில் 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுட்டு கடுகை நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பூண்டு, மிளகு, சீரகத்தை போட்டுட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 செகண்டுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்ல ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் மசிச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் 30 செகண்டுக்கு நல்லா வதக்கிக்கலாம். 30 செகண்ட்க்கு அப்புறம் 1/2 கப் தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் பண்ண புளி பேஸ்ட் போட்டுட்டு 1/2 கப் தண்ணி, 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரசத்துக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் இந்த ரசத்தை குக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சிண்டு வரும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்ல ரசம் இந்த மாதிரி கொதி வரும். இந்த மாதிரி கொதி வந்தோடனே 1 டீஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு மிளகு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி போட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லைன்னா கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் ரசம் ரெடி. ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த ரசத்தை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி டிஎம்எஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.